Greetings to everyone of you on a Sunday morning on behalf of Rotary Club of Chennai Gemini and other participating clubs, Rotary Club of Chennai Harmony, Rotary Club of Chennai Radiance, Rotary Club of Annanagar West, Rotary Club of Chennai Valachery. I welcome each and every one of you for this wonderful yoga session. I think we are all really privileged to have Mr. Balan amongst us, who is a member of Rotary Club of Chennai Harmony. Because of Niranjan Rao and Mr. Balan, this program is happening. I thank them from the bottom of my heart. Coming to our trainer today, Mr. Balan, he is a member of Rotary Club of Chennai Harmony. He is actually a BE mechanical engineer, but he has done a lot of work in yoga, not only practically but also in academics. He has completed his MSc in yoga, he has done his MPhil in yoga, and he is also now pursuing PhD in yoga. Apart from his service to yoga, he is also working in Southern Railway, Chennai headquarters. He is also a great social worker and a reformer. He is the president of Narchindanai Vattam, a social welfare organization. For the past 8 years, he helps in educating poor children, and he has conducted donation camp, tree plantation camp, and other social works. Coming to yoga, he has done a lot of activities pertaining to yoga. He has done 6 international yoga day programs in a very, very grand manner. And he has conducted 94 pre-public meetings. He has been continuously doing pre-yoga session for 163 days online. And he has also trained many yoga instructors and yoga teachers. In Southern Railway also, he has conducted 5 central government RBL examination for yoga and created a Southern Railway yoga team and center for the railway employees. For all these things, people have recognized his services, and he has been awarded with the Yoga Bhushan Award in 2018, Udarpayirchi Tilagam Award for physical fitness expert, and many more. And we are very, very happy to have Mr. Balan as our instructor for the day. Over to Mr. Balan. Thank you, Balan. Thank you, sir. Thank you very much. I am very much thankful to our doctor, the leading ortho specialist, Dr. Ramesh Babu sir, and our Rotary Club of Chennai Harmony president, Niranjan Rao, and other clubs. Thanks to all. So, ipo na bi language la pesikiren ena doctor da sonnaru அவருடைய ப்ரோக்ராம்லயே வெல்னஸ் அது ஆங்கிலத்துல போட்டிருக்காரு, மகிழ்ச்சிய தமிழ்ல போட்டிருக்காரு. அது என்ன அர்த்தம்னா ரெண்டும் கலந்து நீங்க பேசுங்க அப்படிங்கறத சொல்லாம சொல்லிட்டாரு. சோ ஐ வில் யூஸ் போத் லாங்குவேஜ், தமிழ் அண்ட் இங்கிலீஷ், சோ விச் வில் பி கம்ஃபர்டபுள் ஃபார் எவ்ரி ஒன். அது எல்லாருக்கும் உங்களுக்கு ஈஸியா புரியும் அப்படிங்கறதுக்காக ஒரு 5 நிமிடங்கள் உங்களோட பேசிட்டு அப்புறம் நேரா பிராக்டிக்கல் செக்ஷன் போறோம். 6:45க்குலாம் டாக்டர் சார் என்ன சொன்னாரு, நீங்க அந்த லாகின் பண்ணி வாங்க சார், தென் வில் ஹேவ் எ டிஸ்கஷன், தென் வில் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு. ஸோ 6:47க்கு தான் நான் லாகின் பண்ணேன். டாக்டர் சார் இஸ் வெயிட்டிங். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், அந்த 6:47 ரெடியா இருக்காரு, டக்குன்னு உள்ள வந்தார். அப்படி உள்ள வந்ததும் அந்த ரோட்டரி கிளப் பிரசிடென்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் வந்தாங்க உள்ள. எல்லாரும் வந்ததும் குட் மார்னிங் சார், குட் மார்னிங் சார் சொல்றாங்க டாக்டரை பார்த்து. அந்த டாக்டரை பார்த்து சொல்லும் போதே மகிழ்ச்சி இருக்கு, அவரை பார்த்தாலே மகிழ்ச்சி இருக்கு.
அவரோட பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் அவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறாரா இல்லையோ அவரை பார்த்தாலே அந்த மகிழ்ச்சி கிடைச்சிருது. அது இன்னைக்கு நான் உணர்ந்தேன். இன்னைக்கு நான் ஜூம்ல அவரை பார்த்தேன். நான் நேற்று வரைக்கும் தெரியும், ஒரு ரெண்டு நாள் முன்னாடி என்ன பேசினார், அவ்வளவுதான். இன்னைக்கு பார்த்தது எனக்கு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதனால அந்த ஆப்டான இதை அவரால் தான் எடுக்க முடியும். ஸோ சீங் சம் பர்சன் யூ ஆர் ஹாப்பி ஜஸ்ட் லைக் எ பர்சன் இஸ் எ டாக்டர். தேங்க்யூ நிரஞ்சன் சார் அண்ட் தேங்க்யூ ஸோ வெரி ப்ளஷர் டுடே. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒண்ணு நிறைய இன்னைக்கு பார்ட்டிசிபென்ட்ஸ் வரணும் அப்படின்னாரு டாக்டர் சார். சார் நிறைய வேணும் சார், நிறைய பேர் கொண்டு வாங்க சார், எல்லாருக்கும் வெல்னஸ் சார், மகிழ்ச்சியை கொடுக்கணும் சார். We have to give for all wellness and happiness. Sir, it is possible. Yes, possible. How? That is a tool. What is a tool? எல்லாருக்குமே இந்த ஒரு வெல்னஸும் மகிழ்ச்சியும் இருக்குமா? கிடைக்குமா? கிடைக்கும். அதுக்கு ஒரு டூல் இருக்கு. நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம், நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஒரு வெஹிக்கிள் யூஸ் பண்றோம். ஒரு இடத்துல இருந்து இன்னைக்கு நான் வளசரவாக்கத்தில் இருக்கேன், ஸோ ஐ வாண்ட் டு கோ டு மை ஆஃபீஸ் இன் சென்ட்ரல். ஸோ ஐ வில் யூஸ் எய்தர் பை மோட்டர் சைக்கிள் ஆர் கார் ஆர் சம்திங் ஃப்ரம் ஒன் பிளேஸ் டு அனதர் பிளேஸ். ஒரு டூல் யூஸ் பண்றேன். அப்போ அது இஸ் அ டூல். த லைஃப் வெல்னஸ், அந்த வெல்னஸுக்கு ஒரு டூல் இருக்கு. என்ன டூல்? யோகா இஸ் த டூல். அந்த யோகா வச்சுக்கிட்டீங்கன்னா பர்மனன்ட் வெல்னஸ், பர்மனன்ட். அப்போ டாக்டர் சார் சொல்லிட்டார், இந்த ஹெட்டிங்ல சொல்லிட்டார், whenever you are having wellness you will have it happy, you will have happiness. எப்பெல்லாம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதோ அப்பெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதுதான் அந்த இதனுடைய ஸ்லோகம் சொல்லாம சொல்லிட்டேன். அப்போ மகிழ்ச்சியா இருக்கணும் நானு, அப்போ என்னுடைய உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும். ஐ ஷுட் பி பர்ஃபெக்ட், தென் ஒன்லி தி ஹாப்பினஸ் வில் கம். தி பேஸ் ஆஃப் ஹாப்பினஸ். வெரி குட். அதெல்லாம் ரெண்டுத்தையும் இணைச்சு ஒரு ப்ரோக்ராமா கொடுத்துட்டு இருக்காரு சாரு. வெரி குட், வெரி வெரி நைஸ். தேங்க்ஸ் டு ஆல். 13வது ப்ரோக்ராம் சார். யா, தேங்க் யூ சார். 13வது ப்ரோக்ராம், 13வது ப்ரோக்ராம். எக்ஸலன்ட். நல்ல ஒரு கைத்தட்டல் தட்டுங்க. இந்த ஒரு பி நல்ல ஒரு கைத்தட்டல். நல்ல 1 2 3 1 2 1 2 3 1 2 1 2 3 1 2 1 2 3 1 2 1 2 3. குட், வெரி குட். இந்த கைத்தட்டல்கள் டாக்டர் சாருக்கும், ரோட்டரி கிளப் ஆஃப் ஆல் ரோட்டரி கிளப்புக்கும், கடைசியில் உங்களுக்கும் கை தட்டினதுனால உங்களுக்கும் நீங்களும் இவங்க ஆல்சோ பெனிஃபிட். கை தட்டினதுனால நீங்களும் இதில் நிறைய அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்கு, அதை நீங்க ஆக்செப்ட் பண்ணிட்டீங்க ஃபர்ஸ்டே டாக்டர் சார் மூலயமா. தேங்க்யூ டாக்டர், தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. ரைட், இப்போ நம்ம சரி அந்த டூல்னா சொல்லிட்டீங்க சார், வெல்னஸுக்கு உடம்பு ஆரோக்கியம் தான் சொல்லிட்டீங்க. தி பேஸ் ஆஃப் ஹாப்பினஸ் இஸ் வெல்னஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த வெல்னஸுக்கு டூல், தி டூல் ஃபார் வெல்னஸ் இஸ் யோகான்னு சொல்லிட்டீங்க சார். திஸ் யோகா ஓஷன், 84 lakhs ஆஃப் ஆசனாஸ், அரௌண்ட் 200 பிரணயமாஸ், 30 டைப் ஆஃப் மெடிடேஷன், so many mudras, so many kriyas. Sir, whether it is possible to do all the yoga la nariya or kadal inga, and the kadal la 84 lakham aasanangal irukku, 200 vagayana pranayamangal irukku, 30 vagayana dhyanangal irukku, palaira kanakala kriyas irukku, mudrigal irukku, idella onna panna mudiyuma sir? Whether it is possible? Not necessary. Very simple, basic asanas, basic pranayamas, basic mudras is enough, but you have to practice. இது எல்லாமே நான் டெய்லி செய்யணுமா? வேண்டாம். Not necessary. ஆனால் தினமும் செய்யணும். We have to practice daily. We have to allot some time for our body health. எவ்வளவு டைம்? மினிமம் எவ்வளவு டைம் கொடுக்கணும் சார்? So, everybody asking,
Whenever I am going, I'm taking a lecture on yoga, the first question begins, how much time I have to spare? I have to give out of 24 hours. எத்தனை மணி நேரங்கள் நான் கொடுக்கணும் சார் என்னுடைய 24 மணி நேரத்தில்? ப்ளீஸ் கிவ் அட்லீஸ்ட் 30 minutes. ஒரு 30 நிமிடங்கள் உங்களுக்காக நீங்கள் ஒதுக்கி கொள்ளுங்கள். ப்ளீஸ் ஸ்பேர் 30 minutes. டெஃபினெட்லி தி வெல்னஸ் வில் பி தேர், வில் பி ஹாப்பினஸ் இன் ஆல் தி சிச்சுவேஷன் யூ கேன் ஹேண்டில் ஆல் தி சிச்சுவேஷன். நீங்க அந்த மாதிரி ஒரு 30 நிமிடத்தை உங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மற்றவர்களையும் எப்படி டாக்டர் சார் இன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு 70 பேரை கூப்பிட்டு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறாரோ அதே மாதிரி நம்மளும் அவரோட சேர்ந்து செய்யலாம். அதான் விஷயம். இன்னைக்கு இன்னும் ஒரு 2-3 எக்ஸாம் சொல்லணும். வெரி நைஸ். டுடே இஸ் 77 ஆல்மோஸ்ட் 80 கிராசிங் சார். டாக்டர் சார் வெரி குட் ஆக்சன், வெரி குட். தேங்க்யூ சார், தேங்க்யூ சோ மச், தேங்க்யூ சோ மச். முயற்சிக்கு நன்றி. நன்றி சார், நன்றி நன்றி. இதுல ஒரு இங்கதான் ஒரு டீம். அதாவது சார், ஜாயினிங் இருக்கணும். என்ன ஜாயினிங்? இன்னைக்கு ஒரு 4 கிளப் சேர்ந்து, அதோட சேர்ந்து ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை, ஜெமினி சேர்ந்து 5 கிளப்புகள் சேர்ந்து செய்யும் பொழுது அதனுடைய வேற மாதிரி இருக்கும். சோ அந்த ஜாயினிங்க்கு பெனிஃபிட்ஸ் அதிகம். அப்போ நம்ம உடம்பும் அங்கதான் ஒரு ஜாயினிங் கொடுக்க போறோம். என்ன? பாடி மைண்ட் சோல் ஜாயினிங். அப்ப பாருங்க, இப்பயே நம்ம புரிஞ்சு போச்சு, நம்ம தனியா பண்ணிருந்தா ஒண்ணும் நடந்திருக்காது. எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஜாயின் பண்ண வைக்கிறோம். அந்த ஜாயினிங்ல நிறைய பேர் வர்றாங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க, நல்ல விஷயங்கள் நடக்குது. அப்போ அதே மாதிரி ஜாயினிங் நல்லது தானே? இந்த யூனியன் நல்லது தானே? அப்போ பாடி மைண்ட் சோல் யூனியன் இருந்தா எப்படி இருக்கும்? மகிழ்ச்சி கண்டிப்பா இருக்கும். அது இன்னைக்கு இந்த எக்ஸாம்பிள் மூலமா. Thank you very much. Thank you very much. Okay. So, we'll switch on. So, the doctor is given for me 8 o'clock. So, I'm preparing for the 30 minutes, the short spell of yoga session. So, and the experience varanum. Na enna da sonnalum, adha feel ungalku varanum. Andha feel ungalku kudukanum. அப்போ ஒரு சில பயிற்சிகளை உங்களுக்கு நான் கொடுத்தாதான் அதை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். யூ கேன் ஃபீல் இட், தென் யூ கேன் பிராக்டிஸ் இட், தென் யூ கேன் டீச் டு அதர்ஸ். அவ்வளவுதான். தட்ஸ் ஆல். ஓகே, குட், வெரி குட். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி பக்கத்துக்கு திரும்ப போறேன். சார், மை ஆடியோ அண்ட் வீடியோ இஸ் ஓகே சார்? யா, வெரி குட். சரி, ஓகே. யாரெல்லாம் முடியுமோ அவர்கள் நின்னுக்கலாம், யாரெல்லாம் முடியுமோ அவங்க உட்காந்துக்கலாம். இப்போ உட்காந்துட்டு சின்னதா ஒரே ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இட்ஸ் அ காமன் ப்ரேயர். இட்ஸ் நாட் அ யோகா, இஸ் நாட் அ ரிலீஜியஸ், இட்ஸ் அ ஹியூமன், தி ஆர்ட் ஆஃப் லிவிங். அருமையா அட்வைஸ்மெண்ட் பண்ணாங்க எங்களுடைய என்சிவி டீம். என்சிவில வந்து நான் ஒரு ப்ரோக்ராம் போறதுனால என்னை கேட்காமலே நிறைய ப்ரோமோ அவங்களே போட்டுருவாங்க. அந்த ஒரு ப்ரொமோல பாத்தீங்கன்னா, யோகா ஃபார் வெல்னஸ், யோகா இஸ் எ லைஃப் டூல், நிறைய இதை கொடுத்துட்டாங்க. குட், வெரி குட். அவர் என்சிவி ப்ரொமோட் டீம், ஆல் தி டைரக்டர் ஆஃப் என்சிவி, என்சிவின்னு அனுப்பிச்சு. தேங்க் யூ வெரி மச். இப்போ சின்ன ப்ரேயரோட ஆரம்பிக்கலாம். 30 minutes, அதுலயும் நிறைய உங்களுக்கு நான் பேசிக்கிறேன். கண்களை மூடுங்க. நீங்க உட்காந்துருந்தே உட்காந்துருக்கலாம், என்னட்டு இருந்தீங்களா அப்படியே கைகளை பிரணாமாசன் வச்சுட்டு அப்படியே கண்களை மூடுங்க. உங்களுடைய சுவாசத்தை கவனிங்க, அப்சர்வ் யுவர் பிரத். நல்ல மூச்சு காற்று இழுத்துட்டு வெளியில விடும் பொழுது ஓம் மந்திரத்தை சொல்லுங்க. இஃப் யூ ஆர் அ கிறிஸ்டின், பிளீஸ் கோ அஹெட், ஆமீன். இஃப் யூ ஆர் முஸ்லிம், அல்லாஹு அக்பர், பிளீஸ் ப்ரொனவுன்ஸ், பிளீஸ் சாண்ட் எனி மந்திராஸ். தி 3 மந்திராஸ் ஆர் பவர்ஃபுல். ஓம் மந்திரா இஸ் சுப்ரீம் பவர். It is not a religious, but you can chant Om. Nalla moochu kaatru iluthittu moochu velila vidum poludhu Om mandrathai sollunga. Om.
Thanks to God. Thanks to our parents. Thanks to all teachers. கடவுளுக்கு நன்றி சொல்வோம். மாதா பிதா அனைத்து குருமார்களுக்கும் நன்றி சொல்வோம். While performing yoga, our body, mind should be synchronized. That is the prayer of to the God. நம்ம யோகா பண்ணும் பொழுது நம்மளுடைய உடலும் மனமும் இணைந்து இருக்க வேண்டும் என்று நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிக் கொள்வோம். மெதுவாக உயர்த்தி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டு பாசிட்டிவ் Good, very good, excellent. Then we are going to move some warm-up exercise. Those who are comfortable to stand and do, please stand and do. Those who are not comfortable and standing, you can sit, you can do whatever the person. But you can practice. Yes, sir. Sir, pull video over there, sir. No, varapar. Then I will change the position. Don't worry. Okay, good. Are you able to see now? Surinder ji, my audio done, sir. Good. Just warm up. Sir, warm up is necessary, sir, because I am going to do some yoga. Yoga is superior than exercise. Whether warm up is necessary? Yes, warm up is necessary. Oh, you going to the yoga class? Please. Give some warm-up, a simple warm-up, that's all, enough. Okay, good. But normally we are focusing for the all joints. It can be either from head to toe or toe to head. Sir, voice... Yes, sir? Voice konja long la irukku, sir. Konja pakkathula vandhiya nalla irukku. Can I use a headset podukalama? Yes, sir. Good. Very good. Yes. Headset podukuren. 1 minute less headset podu. Yes, sir. இப்ப பாருங்க என்னுடைய ஃபோக்கஸ் ஓகே நான் ஓகே இப்ப என்னுடைய வாய்ஸ் எப்படி இருக்கு ஐ யூசிங் மை ஹெட்செட் ஓகே சார் சூப்பர் சார் குட் வெரி குட் குட் வெரி குட் இப்போ ஹெட் டு டோ ஆர் டோ டு ஹெட் எப்படி வேணாலும் நீங்க பிராக்டீஸ் பண்ணலாம் Because the joints are very, very important for our day-to-day activities. Over joints, very important. Now, we are going to come to the head. The eye. The eye is going to be able to do it. All of them are going to be able to do it. It will have more benefit. It will also be able to do it. But if you are going to look at the eye, it will be able to do it. If you are giving alerting 30 minutes for your body, tremendous benefit is there. Yes, okay, good. Sit, stand or sit comfortably. Relax, man. Just move the eyeballs upward. The kan vilikala, abdiye mele, keela. But don't move the head. Concentrate to move the eyeballs up and down. Good, very good, very excellent. Everybody is doing. Excellent, sir. Excellent. Good. Now, right and left. Ready? Right, left. Rotate your eyes. Abey clockwise. Unga kangal abey solatthinge. Clockwise, anti-clockwise. Good. Very good. Ipa kangal moodi thangai. That's all. Just
Close, open. Close, open. That's all. Good. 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 Okay. Whenever you are doing continuously in the computer, all computer engineers are, or whenever you are observing some Zoom classes through your cell phone or laptop, please, after 2 hours, 3 hours, 2 minutes or 1 minute, please practice this exercise. Definitely it will happen. Okay, good. This use of the program, the doctor sir is doing some, because whenever we are coming, we are learning something, we have to practice. Then only the actual benefit. உண்மையான பலன் இன்னைக்கு வந்ததுல இருக்கணும் அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு வேணும். ஓகே, தென் இந்த ஐ முடிச்சாச்சு. இப்ப அந்த ஜா, இந்த ஜாக்கெல்லாம் பண்ண போறோம். சோ ஜஸ்ட் நல்லா ஃபேஸ் அப்படி முகத்தை கை வச்சுட்டு நல்ல ஜா, ஓப்பன் யுவர் மவுத், நல்ல வாயை திறக்கணும். எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் வாயை திறந்துட்டு, தென் ஓப்பன் யுவர் மவுத் அண்ட் மூவ், move the jaw right and left. Good. Good. Give various jaw movement. உங்க அப்படியே முகத்தை அஷ்ட கோணலா வச்சுக்கலாம். ஏன்னா முகத்தில் உள்ள தசைகளுக்கு எல்லாம் ஒரு வார்ம் அப் மாதிரி ஒரு எக்ஸசைஸ். குட், வெரி குட், எக்ஸலன்ட். குட். நெக்ஸ்ட், நெக் நெக் நெக். Whenever we are doing some warm up or some asanas or some pranayama, you have to take careful. In the neck exercise பண்ணும் பொழுது நார்மலா எக்ஸசைஸ் கேன் பி டன் அண்ட் டைனமிக். உங்களுடைய வார்ம் அப் பண்ணும் போது டைனமிக்கா பண்ணலாம், தவறில்லை. ஏன்னா அப்பதான் அந்த வார்ம் அப்பே பிளட் சர்க்குலேஷன் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்றதுக்காக. பட் வெனவர் யூ ஆர் டூயிங் த நெக் மூவ்மென்ட், பிகாஸ் அவர் நெக் இஸ் வெரி வெரி lean, very thin, அப்படியே கழுத்தை அப்படி கீழே குடிஞ்சி உங்களுடைய கால் கட்ட வரல பாருங்க. யோ, எவ்ரிபடி சார் சீயிங் சார், வெரி நைஸ், ஃபேன்டாஸ்டிக். குட், ஸ்லோலி சென்டர், தென் ஸ்லோலி அப். ஓ, எவ்ரிபடி சார் சீயிங் த அந்த மேல் கூரைய பாக்குறீங்க. குட், வெரி குட். Everybody is seeing top ceiling. Wow, very nice, excellent, good. Very nice, sir, excellent, sir. Everybody is doing yoga. Very good, good, warm up. Good, very nice. Then, you have to turn your head to the right side. Good. To the maximum, but slowly. Good, very good, excellent, good. Center, very good. To the left. Very good, excellent, good. Center, good, good. Then tilt your head to the right side. Don't raise your shoulder, but you have to tilt your head to the shoulder. உங்களுடைய தோள் பட்டையை உயர்த்தாதீர்கள். உங்களுடைய தலையை சாய்த்து தோள் பட்டைக்கு கொண்டு வாருங்கள். Good, very good. Slowly, slowly, don't do it fast. Okay, good. Then, if you are aged above 70 or 75, then off neck rotation is enough. If you are comfort with full rotation, one time clockwise, one time anti-clockwise. Good, very good, excellent. Good, very good. Next, shoulder. Because... I mean, going on, just the shoulder, whatever, just, this is an angle, all angle, good, very good, side angle, just rotation, clockwise, anti-clockwise, good, very good, very excellent, good. Then we are moving to hip movement, just push, that's all, enough, just right and left, good, push, good, if you are possible to off round, good. Good, off round clockwise. If you are able to clock full round, good, very good, excellent, good, very good. Next, this movement, very good. In the call,
அந்த ஹிப் அந்த ஹிப் கீழே அவ்வளவு கால் அப்படி அசைச்சு பாருங்க, ஒரு கால்ல எவ்வளவு தூரம் அசைக்க முடியுது. ஓ குட், வெரி குட், என்னால முடியுது, குட், மை பாடி இஸ் பிளெக்சிபிள், ஓகே குட், ஐ ஆம் இன் வெல்னஸ் கண்டிஷன், குட், வெரி குட், குட். அதே மாதிரி ரைட் பண்ண மாதிரி இல்ல, குட், வெரி குட், குட். அப்படியே ரவுண்ட் போட முடியுதா, குட், வெரி குட். ஐ மேக் எ சர்க்கிள் இன் மை ரைட் லேக், தேங்க்யூ. என்னுடைய வலது காலால அப்படியே ஒரு சர்க்கிளை நான் போடுறேன், குட். என்னுடைய பாடி நான் சொல்றதெல்லாம் கேக்குது, குட். ஐ ஆம் இன் வெரி குட் கண்டிஷன், குட். ஐ ஆம் இன் வெல்னஸ், குட், குட். ஐ ஆம் இன் ஹாப்பி, குட், வெரி குட், குட், வெரி குட். நெக்ஸ்ட், இந்த மூட்டிக்காக, இந்த மூட்டி அப்படி திருப்பி அப்படி இவ்வளவு தூரம் முடியுது, இவ்வளவு தூரம் முடியுது, குட், வெரி குட். ஜஸ்ட் யூ ஹாவ் டு புஷ் இந்த மூமெண்ட் கொடுத்து பாருங்க, ஜஸ்ட் ஜஸ்ட். இஃப் யூ ஆர் கம்ஃபர்ட் கேன் ஸ்டாண்ட் ஆர் அதர்வைஸ் இந்த ஹிப்ல வச்சுட்டு வித் ஹிப் சப்போர்ட், ஜஸ்ட் if you want கையில வச்சுன்னா வச்சுங்க, just then அப்படி the joint move out on, just you can feel it, that good, very good, excellent, good. அதே மாதிரி right பண்ண மாதிரி left, good, very good, very good, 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 very good, excellent, good. Everybody is doing sir, good, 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 thank you very much. Then next இந்த ஒரு joints கலாம் நல்ல ஒரு movement கொடுக்க போறோம், just if you are able to see my leg, just abhi keela mele keela mele abhi rotation, just the flexibility we are giving, the movement it will help. No, the warm up is not only for the yoga, not only for the our pranayama, it will help for the whole day. Kaal konjam theriyala sir, kaal mattum light ah theriyala. Okay, okay, konjam pinna, okay, okay, good, okay, good, good, good. Nalla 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 abhi keela irakki mele ethunga mudinja alavukku. And எப்போதுமே traffic signal, whenever you are doing some asanas, warm up, pranayama, this traffic signal should come to your mind. அதாவது நீங்க யோகா பண்ணும் பொழுதும் வார்ம் அப் பண்ணும் பொழுதும் சரி, உங்களை டிராபிக் சிக்னல் மைண்ட்ல வந்துடணும். என்ன டிராபிக் சிக்னல்? இந்த கிரீன் சிக்னல், you can proceed, proceed, proceed. When the yellow is there, you want to come cautiously, you can stop at any time, at any moment, at any second. But the red signal, you should not pass. That's all. Like this, our body also. Whenever pain comes, then stop. Without pain, you can go ahead, go ahead, go ahead. ஏதோ ஒரு போஸ்டர் பண்ணும் பொழுது ஒரு சின்னதா எனக்கு வலி இருக்கு, கொஞ்சம் டாலரன்ஸ் பண்ண மாதிரி இருந்தா கொஞ்சம் போலாம், இல்ல வலிக்குது, டோன்ட் கோ பியாண்ட் திஸ் லிமிட். சோ யூ ஹாவ் டு கம்பேர், அதுக்காக தான் கம்பேர் பண்ண, ஒரு டிராபிக் சிக்னல், குட், வெரி குட், எக்ஸலன்ட், குட், குட், குட். இப்போ கால்ல இருந்து தலை வரைக்கும் முடிச்சாச்சு, வேற என்ன பண்ணணும், வேற என்ன பண்ணலாம் வார்ம் அப்ல, குட், வெரி குட், குட். சின்னதா ஒரு டோ வாக்கிங் கொடுக்கலாம். வாக்கிங் இஸ் த கிங் ஆஃப் எக்ஸசைஸ், வாக்கிங் இஸ் த கிங் ஆஃப் எக்ஸசைஸ், கிங் ஆஃப் எக்ஸசைஸ். அதுல ஒரு சின்ன டிஃபரெண்டா பண்ணுவோம், ஓகே, டோக் டோலை மட்டும் ஃப்ரண்ட் டோலை வச்சுட்டு நடக்கிறது, வெரி குட் ஃபார் த ஃப்ரண்ட் டோ அண்ட் பிரெயின் இஸ் டைரக்ட்லி கனெக்டட், குட். Front toe leg muscle. Upper on the heel which to walk on. Good. Very good. Excellent. Good. Everybody is walking the heel. Good. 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 Very good. Excellent. Sir. Excellent. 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 Good. Very good. Excellent. Sir. Good. Very good. Good. Our warm up is over. Just if possible, these four types of bending is must: forward, backward, sideways. Whatever the possible you can do, just you have to backward bending, just so enough. Then forward bending, BP patient or some other issues are there, then though go beyond this limit, you can just one, two, three, enough, enough, enough. Backward and forward, sideways, sideways, just. That's all, enough. Two times or three times. Good, very good, excellent, good. Okay, good, over, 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 over. Good, over. Next, we are moving to the our yoga section, asanas. Simple asanas, simple pranayama will complete you within 30 minutes or before 7:55, will complete. Okay, good, very good. So we are going for the asanas. So our body is now ready to do all the asanas. நம்ம பாடி இப்ப ரெடி ஆயிடுச்சுங்க ஆசனா செய்யறதுக்கு.
என்ன ஆசனம் வேணாலும் சொன்னா செய்யும் அந்த பாடி. அப்ப ரெடியா இருக்குது. குட், வெரி குட். சின்னதா சிம்பிளா செய்யலாம். குட், வெரி குட். If any question, I will clarify after this section. Somebody is raising the hand. Okay, I'm seeing. Whenever any questions, I will answer after my section. Okay, thank you. Because we have to complete 7:55. So I have to teach something. Because the benefit of the class should be there. இன்னைக்கு நீங்க கிளாஸ்க்கு வந்திருக்கீங்கன்னா ஒரு கண்டிப்பா ஒரு சில விஷயங்களோட போகணும். அதற்கு நாங்க ஒரு சில இதுக்கு நாங்க ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்கோம். தேங்க்யூ வெரி மச். குட். இப்போ சூரிய நமஸ்கார் இஸ் மஸ்ட். சூரிய நமஸ்கார் இப்போ ஒரு நாள்ல எங்களால சொல்லிக் கொடுக்க முடியும்னா இப்போ முடியாது. இஃப் யூ கிவிங் கண்டினியூஸ் செக்ஷன் ஆர் இஃப் யூ ஆர் இன்ட்ரெஸ்டட் இன் யோகா, பிளீஸ் கம் டு என்சிவி. ஃப்ரீ ஆன்லைன் யோகா நடந்துகிட்டே இருக்கு. காலையில 6 to 7, ஈவினிங் 6 to 6:30. வி ஆர் டீச்சிங் ஆல் த ஆசனாஸ், ஆல் த பிராணாயமாஸ். ஓகே, குட், வெரி குட். அதனுடைய பாஸ்வேர்ட் ஐடியெல்லாம் இப்போ உடனே இந்த சாட் பாக்ஸ்ல போடுவாங்க. சுரேந்தர் எங்களுடைய டைரக்டர் என்சிவி, அவர் இப்போ சாட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு எல்லாருக்கும் போட்டுட்டு இருக்காரு. என்சிவிலே ஃப்ரீ ஆன்லைன் யோகா டெய்லி நடக்குது. ஓகே, குட். இப்போ சூரிய நமஸ்கார், இப்போ நான் வந்து பிகினர், ஐ இம் த ஃபர்ஸ்ட் டே, ஐ எம் ஸ்டார்டிங் த யோகா ஆன் ஃபர்ஸ்ட் டே டுடே. குட், வெரி குட். சிம்பிள் ஆசனாஸ், பிகா ஸ்கூல் ஆஃப் யோகா, டிடிகே, தாடாசன், திரியங்க தாடாசன், கடி சக்கராசன். இஸ் ஓகே, குட், எனஃப். ஓகே, குட், ரெடி, லெக் சப்போர்ட். Raise your hand with inhalation, interlock. கைகளை உயர்த்துங்க, மூச்சு காற்று இழுத்துட்டு கைகளை இப்படி கோடுங்க. கோத்துட்டு அப்படி திருப்புங்க. இந்த ஸ்ட்ரெச்சிங் கொடுங்க. இந்த கை அப்படி வெளி பக்கமா அப்படி தள்ளுங்க, முடிஞ்ச அளவுக்கு, முடிஞ்ச அளவுக்கு. அப்படியே மேல தூக்க போறீங்க. Raise the hand. Inhalation, அப்படி வந்துட்டு then come to normal breath. அப்படியே கால் front toe தான் நிக்கணும். You have to stand on toes. ready? 1 2 3 4 5 6 7 8 9 10. very good. slowly relax with exhalation. good, good, very good, very good, excellent, good, good. Sir, I am not able to do this Tadasana, sir. So I am having some very simple, I have to practice, sir. Okay, good, very good. Just you have to move, just warm up, very, the pre-asanas. Nalla apdi kaiyala thooki mele kondu varunga. Good. Kaiyala thooki apdi mele kondu poi inaikka mudiyuma nu paarenga. Just you have to, yes, idella pannitinga na andha Tadasana easy a varum. Good, very good. idella kuda pannikalam. pannittu neenga தாடாசன், தாடாசன் இஸ் எ வெரி சிம்பிள் ஆசனா. பிளீஸ் டீச் யுவர் சில்ட்ரன்ஸ் காலேஜ் கோயிங்ஸ், வெரி குட் ஆசனா. ஈவன் இந்த சில்ட்ரன்ஸ் குழந்தை நல்ல ஹைட் வளரணும்னு நினைக்கிறவங்க தாடாசனம் பண்ணலாம். கொஞ்சம் ஹைட் குறைச்சலா இருக்கு அப்படின்னு நினைச்சவங்க தாடாசன் ப்ராக்டிஸ் பண்ண அவங்களுக்கு தேவையான ஹைட் கிடைக்கும், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், நிறைய நிறைய விஷயங்கள் தாடாசனத்தில். குட் திங்ஸ் ஆர் தேர். எனிஹவ், குட். நெக்ஸ்ட் திரியங்க தாடாசன். Just the side fist. TTK solo. This is also very simple. Today we are going to do practice very simple asana. Everybody can do it. The beginner, the first day. I am for the yoga section. I am the first day for me. If you are telling like this, you can do this asana. Very simple. Just leg support. Then interlock. Then rise, then to the right side, bend it to the right side, but don't go forward, don't go backward. Yes, the straight position. This bending according to your body condition, according to your practice, the bendness. If you are able to do like this, okay, enough. You are the best today, enough. Whatever the maximum, whatever the maximum, you can do it. Ready? 1 2 3 4 5. good, very good. Then you have to, good, whenever going to the position, after that you have to keep the normal breath. 1 2 3 4 5. Inhale, come to relax. Good, very good, excellent, good. 2 asanas over.
the sideways bending is very, very good. Tadasana is over, Triyanga Tadasana is over. Then Kadi Chakrasana, just legs apart. Keep the hands like this, shoulder level. உங்கள் கைகள் அப்படி உயர்த்தி இந்த ஷோல்டர் லெவலில் வச்சுங்க. வெரி சிம்பிள் ஆசனாஸ், வெரி எஃபெக்டிவ். ஜஸ்ட் யூ ஹவ் டு டர்ன் தட் அந்த பாடி அப்படி ட்விஸ்டிங்காக ட்விஸ்டிங் அப்படி ட்விஸ்ட் பண்ணி அப்படி. குட், வெரி குட், வெரி குட், குட், வெரி குட். ரைட் அண்ட் லெஃப்ட் நார்மலி ஆசனாஸ் ஷுட் பி பர்ஃபார்ம்டு in slow manner, but some of the few asanas can be performed in dynamic manner. Asanangal poduvaga meduvaga seiya vendum, oru sila asanangal vegamagavum seiyalam, adhula kadi chakrasana kuda if you want you can do in dynamic, neenga adhu vegamaga kuda adhu pannalam. Which very good, excellent, which very good, very nice, thank you. Good, very good. Standing la three asanas paniyaachi, then apdiye adutha posture poporum. Short of time, right? Whenever you are practicing warm up asanas, asanas standing, sitting, lie down, then pranayama, then meditation, apdi kuduthirtingna it is a very good ore type illama ellame send seiyirudhu. Sir, I am doing only pranayama. So please practice some more little warm up and little asana, small basic asana, then you are going for the pranayama is good. Ore idha mattum pannama na pranayama mattum pandra sir enak pranayama mattum podum appdin sollama chinna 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 vishayangala serthu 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 panikittingna romba nalla irukum. But good, very good. Ipo standing la paniyaachu, ipo adutathu sitting pokkom. Andha sitting porathukku munnadi oru chinna da ஒரு சிட் அப் பண்ணிட்டு அப்படி போகலாம். குட், குட், அப்படி பண்ண முடியுதான்னு பாருங்க. உட்கட் ஆசன், வெரி குட், குட். 1, 2, 3, 4, 5 குட். அப்படியே உட்காந்துடலாம். குட், குட். இஃப் யூ ஆர் நாட் ஏபிள் டு டூ அப்படியே நீங்க உட்காந்துக்கலாம். குட், நான் வஜ்ராசனத்தில் உட்காந்துருக்கேன். தோஸ் யூ ஆர் வாண்ட் டு கம்ஃபர்டபுள் ஆசனாஸ், இப்போ எனக்கு இது இதாக இருக்கு. குட், வெரி குட். எப்படியே உட்காந்துங்க. Good, very good, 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 good. Very simple asana we are going to take today. Very simple, very, very simple asana. Ready? இது வந்து அப்படியே சுகாசன். குட், அப்படியே ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். அப்படியே கைகளை பின்னாடி வச்சு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணீங்க. குட், ஓ மை காட், மை பாடி இஸ் வெரி ஃபிளெக்சிபிள், ஐ எம் வெரி ஹாப்பி நவ். குட், வெரி குட். அப்படியே இந்த பயிற்சி பண்ணும் பொழுது என்னுடைய பாடி எல்லாம் அப்படியே ரிலாக்ஸா இருக்கு. குட், என்னோட பாடி நான் சொல்றதெல்லாம் கேக்குது, என்னோட உடம்பு நான் சொல்ற பேச்சுக்கு. குட், வெரி குட், எக்ஸலன்ட், குட், குட், வெரி குட். இப்போ நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு பதகோணாசன், பத்தகோணாசன் எப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் பட்டர்ஃபிளை பொசிஷன், வெரி குட் ஃபார் தி உமன்ஸ். 30 வயசுக்கு மேல உள்ள இப்போதைய பெண்களுக்கு பெண்கள் சம்பந்தமான நிறைய வியாதிகள் வந்துட்டு இருக்கு, அதற்கெல்லாம் ஒரு நல்ல மருந்து என்னன்னா இத ஜஸ்ட் யூ ஹாவ் டு கீப் திஸ் அவ்வளவுதான். இதை நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்ல இருந்து கூட காட்டுறேன். ஜஸ்ட் யூ ஹாவ் டு மூவ் த போத் லெக்ஸ் டு யுவர் பாடி, அவ்வளவுதாங்க. ஜஸ்ட் யூ ஹாவ் டு கீப். Good, very good. பதகோணாசன் ஆர் பத்தகோணாசன். குட், அப்படி வச்சுட்டு நார்மல் பிரெத் வாங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 Very good, excellent. Good, very good. If you are able to do some butterfly exercise or தித்திலி ஆசனாம்பாங்க, அந்த மூமெண்ட் கொடுக்க முடிஞ்சா கொடுங்க. It is well and good. Ready? 1, 2, 3, 4, 5 Good, very good, excellent. Good. Relax, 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 relax. Good, very good, excellent. Good, good. Next, very simple asanas.
சசங்காசன் பண்ண போறோம், தென் அர்த்த உஷ்டாசன், தட்ஸ் ஆல். தென் வி ஆர் கோயிங் டு நெக்ஸ்ட் க்வெஸ்சன். அப்படி வஜ்ராசனத்தில் உட்காந்துங்க. இஃப் யூ ஆர் நாட் ஏபிள் டு சிட் வஜ்ராசன், தென் கம்ஃபர்டபிளி சிட். இப்ப என்ன பண்ண போற, மூச்சு காற்று எழுத்துக்கிட்டு இன்ஹேல் அண்ட் எக்ஸ்ஹேல். அப்படியே கீழே குனிங்கிறது, பட்டக்ஸை தூக்கக்கூடாது, பட்டக்ஸை தூக்காம அப்படியே வஜ்ராசனத்திலேருந்தே கீழே குனிஞ்சி அப்படியே தரையிட்டு இருக்கும். வெரி குட், எக்ஸலன்ட், குட் குட், எவ்ரிபடி இஸ் அபோவ். ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இன்ஹேல் நார்மல் குட், வெரி குட், எக்ஸலன்ட், குட் குட குட குட, வெரி குட், எக்ஸலன்ட், குட். தி சிட்டிங்ல ஃபார்வர்ட் the normally three or something, three rules for doing yoga. Oh, rules are there? Yes. What is the rule? Rule number 1, before doing yoga, before keeps, what is the things, மூன்று விதிகள் இருக்குங்க. என்ன மூன்று விதிகள்? யோகா செய்வதற்கு முன் எப்படி இருக்கணும்? உங்களுடைய வயிறு பகுதி எம்டியா இருக்கணும், பபுள் கிளீனா இருக்கணும், சாஃப்ட் இருக்கக்கூடாது, காலை கடல்லாம் முடிச்சிருக்கணும், ரெடி. இப்ப ஆக்சிஜன் இருக்கிற இடமா இருக்கணும். உங்களுடைய வீடா இருந்தா வீட்டுல ஜன்னல்லாம் கொஞ்சம் திறந்து வச்சுக்கலாம், ஆக்சிஜன் நிறைய இன்டேக் ஆகும். ஆசனாஸ், குட், வெரி குட். அப்புறம் நல்ல உங்களுக்கு சூட்டபிளான ட்ரெஸ்ஸை போட்டுங்க, குட், வெரி குட். ரொம்ப முக்கியம், இந்த தரையில டைரக்டா உட்காந்து பண்ணக்கூடாது, சம்திங் வி ஹேவ் டு புட் தி மேட் ஆர் எல்லாம். வெரி குட், ஓகே, குட். வாட் இஸ் தி ரூல் நம்பர் 2 சார்? தி ரூல் நம்பர் 2 இஸ் வென் யூ ஆர் தி டுயிங் தி யோகா, யோகா பண்ணும் பொழுது என்ன படி, எப்படி இருக்கணும் உங்களுடைய உடம்பு? உங்களுடைய உடம்பு, பாடி அண்ட் மைண்ட் ஷுட் பீ சிங்க்ரோனைஸ். என்ன பண்றோமோ அதுதான். இப்ப நம்ம இன்னைக்கு யோகாக்கு வந்தாச்சு, யோகா கிளாஸ் 30 minutes அப்படியே சிங்க்ரோனைஸ். அதான் ஒன்லி ரூல் நம்பர் 2 இஸ் only one, the performing while doing the yoga. That's your body, mind, everything. One thing. Good. What is the rule number 3, sir? So, that is a very, very important. Many of the yoga sadhakas also doesn't know. Very, very important rule number 3. After the yoga section, what are the things to do? Yoga பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுதான் ரூல் நம்பர் 3. யோகா பண்ணி முடிச்ச உடனே உடனடியாக நீங்க எந்த உணவுகளும் சாப்பிடக்கூடாது. ஒரு குறைந்தபட்சம் ஒரு 20 minutes கொடுத்துட்டீங்கன்னா போதும். இந்த மெட்டபாலிசம் ரேட் வேற மாதிரி இருக்கும் யோகா பண்ணும் பொழுது. அது கம் டு நார்மல் வர்றதுக்கு இட் வில் டேக் சம் டைம். ஸோ யூ ப்ளீஸ் கிவ் அட்லீஸ்ட் 20 to 30 minutes. ஆஃப்டர் தட் யூ கேன் டேக் எனிதிங். ஈவன் குளிக்க கூட கூடாது. ஷுட் நாட் டேக் பாத் இமிடியேட்லி. வெரி குட். தென் வி ஆர் கோயிங் ஃபார் தி சசங்காசன் பண்ணியாச்சு. தென் வெனவர் தி உட்கார்ந்துட்டு பண்ணியாச்சு, பேக்வர்ட் பெண்டிங் பண்ண போறோம். ஜஸ்ட் ஆஃப்டர் உஷ்டாசன் இஸ் எனஃப். பேக்வர்ட் பெண்டிங் எப்போதுமே ஒரு கவுண்டர் பொசிஷன் கொடுக்கணும். கவுண்டர் பொசிஷன் ஃபார்வர்ட் பண்ணியாச்சு, பேக்வர்ட் பண்ண போறோம். ஜஸ்ட் பிரெந்திட்டு அப் பின்னாடி திருப்பிங்க. ஜஸ்ட் அண்ட் வெரி குட். அண்ட் ஹெட் போஷன்ஸ் அண்ட் இதெல்லாம் நல்ல உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் போகும். வெரி குட். வஜ்ராசனம், சசங்காசனம் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. நார்மலா சாப்பிட்ட பிறகு பண்ணக்கூடாத ஆசனங்கள் சாப்பிட்ட பிறகும் பண்ணலாம்னா அந்த வஜ்ராசனத்துல உட்காரலாம். சாப்பிட்ட உணவு 4 மணி நேரத்திலிருந்து 6 மணி நேரம் வரைக்கும் டைஜஸ்ட் ஆகும். அது ஆகல அப்படின்னா சசங்காசனம் கூட பண்ணி அதை டைஜஸ்ட் பண்ண வைக்கலாம். குட், வெரி குட், எக்ஸலன்ட். இப்ப அப்படியே படுத்துட்டு ஒரு சில ஆசனங்கள் பண்ண போறோம். ஒவ்வொரு ஆசனங்கள் நன்றியா இருக்கும். இப்போ சின்னது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அப்படியே உங்களுடைய அப்படியே ஃப்ரண்ட் இந்த செஸ்ட் போச்சுட்டேன் எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு போதும்.
இன்ஹேல் பண்ணிட்டு மேலே வாங்க, தென் இன்ஹேல் பண்ணிட்டு மேலே வந்ததுக்கு அப்புறம் நார்மல் பிரெத் போடுங்க. குட். Good. Very good for the back pain and the spinal cord. This is good. Good. Very good. The chest expansion. Lungs expansion. Good. Very good. Excellent. Good. This is a counter question. Here, hip to the top, hip to the top, hip to the top. In a series, Salapasana. Just you have to keep the hands in all the mudra. Nadu vera the padaki vichit, adha kapra nal dara the padaki vichit, adha kapra the thodai kadi vichit, Salapasana. Good. When the call is good, very good. Good, very good, excellent. Good, 1, 2, 3, 4, 5. Very good, excellent, good. Very good, excellent. கொஞ்ச நேரம் அப்படியே come to subite question. Subite question, all the questions, so many asanas is there. But our time constraint, very important asanas. ஒரே ஒரு ஆசனம் கிடை நல்லா காலை தூக்கி மடக்கி வச்சு பாருங்க. வெரி குட். ரைட் லக அதே மாதிரி லெஃப்ட் லக்கை தூக்கி மடக்குங்க. வெரி குட். இப்ப ரெண்டு காலையும் தூக்கி மடக்க முடியுதா பாருங்க. வெரி குட். வெரி நைஸ். எக்ஸலன்ட். ரெண்டு காலை தூக்கிட்டு prevents cancer also. Good. In the asana posture, you and the posture one down and normal. Good. Very good. Abhay, relax. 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 Abhay. Abhay. Chinnada abhay. Relaxation. From the toe to head, all the parts of the body is getting relaxed. All padangal, the foot, knee, hip, stomach, all mutti pagadi, lippu pagadi, vairu pagadi, nenju pagadi, chest, hands, even the kaihal, abe kaduthu pagadi, words. நீங்க படுத்துருக்கீங்க பெட்ல, அப்ப ஏதாச்சும் ஒரு பக்கம் திரும்பி படுத்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிக்கணும், அதுதான் நல்லது. பிளட் சர்க்குலேஷனை ஹார்ட்டுக்கு உடனடியாக கொடுக்க கூடாது. அதுக்காக ஏதோ ஒரு பக்கம் திரும்பி படுத்துட்டு பண்ணீங்கன்னா இட்ஸ் குட். யூ ஹேவ் டு டர்ன் டு ஒன் சைட், எய்தர் ரைட் சைட் ஆர் லெஃப்ட் சைட். லெஃப்ட் சைட் இஸ் மோஸ்ட் பெனிஃபிஷியல். குட். படுத்துட்டு குட். வெரி குட். எக்ஸலன்ட். வெரி குட். குட். ஒன்லி ஃபியூ that is, I'm going to do few pranayamas, then we are going to the end of the section. Good. We are going to do very important pranayama. Two pranayama, that's all today. Very important, very effective. It cures all diseases as well as research says. Pannandu vidhamana noigalai in the பிராணாயமா குணப்படுத்துது அப்படிங்கறத ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. அந்த பிராணாயமம் நம்ம கத்துக்கோ. பட் we have to do carefully. என்ன பண்ண போறோம்? கபால பத்தி பண்ண போறோம். கபாலம், கபாலன மூளை, பத்தினா கிளீனிங், அந்த பிரைன் கிளீனிங், அதே சமயம் லங்ஸ் கிளீனிங், இரண்டு மேஜர் உறுப்புகள் கிளீனாப்பது. Only exhale, exhale, exhale. Avala da. Only 10 stroke, 10 stroke podu. Beginner's podu. Konja konjama konjama or round 30 stroke, andha mari 3 round varadhukku konja late aagum.
இன்னைக்கு நம்ம 10 ஸ்ட்ரோக் only exhale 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 ஏனா தட்ஸ் ஆல் மூச்சு காற்று வெளியில விடணும் டோன்ட் இன்ஹேல் தட்ஸ் பாசிவ் இன்ஹலேஷன் ஆக்டிவ் எக்ஸ்ஹலேஷன் அந்த வயிறு பகுதி மட்டும் அப்படி உள்ள போய் வெளியில வரணும் உள்ள போய் வெளியில வரணும் பட் கான்சென்ட்ரேட் ஆன் பிரத் ஒன்லி எக்ஸ்ஹேல் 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 குட் வெரி குட் எக்ஸ்ஹேல் குட் another one the king of pranayama nadi shuddhi pranayama or anuloma vilama beginners please practice anuloma vilama and the one pranayama podu தினம் அந்த பயிற்சி பண்ணணும் அனுலோமம் மூலமா பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா தென் யூ கேன் கோ ஃபார் தி நாடி சக்தி அனுலோமம் மூலமா லெஃப்ட் ஹேண்ட் சின் முத்ரா ரைட் ஹேண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அந்த ரைட் ஹேண்ட் இப்ப நான் கட்ட விரல் பக்கத்தில் உள்ள விரலை மடக்கி வச்சுட்டேன் வாயு முத்திரம் உங்களுக்கு வேற ஏதாச்சும் முத்ரா தெரிஞ்சு வச்சுக்கலாம் அப்படியே இந்த இடது கை லெஃப்ட் ஹேண்ட் சின் முத்ரா அண்ட் வலது கை வலது நோஸ் அல்லது வலது மூக்கு அப்படி மூடி இருக்கணும் இடது மூக்கு வழியா மூச்சு காற்று இழுக்கிறது இடது மூக்கு வழியா மூச்சு காற்று இழுத்தாச்சு அதை வலது மூக்கு வழியா விடணும் வலது மூக்கு மூச்சு காற்று இழுக்கணும் அதை இடது பக்கமா விடணும் கண்டினியூ கண்டினியூ டோன்ட் ஸ்டாப் இட் இன்ஹேல் த்ரூ தி லெஃப்ட் நோஸ்ட்ரில் Exhale to the right nostril. Inhale, this is off cycle. Next off, inhale to the right nostril. Exhale to the left nostril. This is second off. Both off will make it a full round. Practice full round. Continue, continue, continue. King of Aksan. King of Pranayama. Moochu Perchikun Harasan. Inda Paikchi Pannamuludu Udalla Udda Kodana Kodi Selhal. Get oxygen ungalku all parts of the body la udambula ulla anaitthu cellgalukku oxygen kudukkanumna indha payirchiya vida vera endha payirchiya all cells of the body get oxygen through this pranayama continue continue Good, enough. We are starting with the left nostril. So, please end with left nostril. இடதுபக்க மூக்கு வழியாக மூச்சு காற்றை இழுத்து அந்த பயிற்சியை ஆரம்பித்தீர்கள் அந்த இடது பக்கமாக மூச்சை காற்றை விட்டுட்டு அப்படியே அந்த பயிற்சியை முடிச்சுக்கலாம் வெரி குட் அப்படியே சின்னதா குனிஞ்சு அப்படி துணை முடிஞ்சா பாருங்க ஜஸ்ட் குட் வெரி குட் வெரி குட் எக்ஸலன்ட் குட் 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 அப்படியே கொஞ்ச நேரம் சின்ன மெடிடேஷன் 1 minute மெடிடேஷன் அப்படியே உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப பிடிச்ச மாதிரி லைக்கிங் சம் பிளேஸ் இன்னைக்கு சீஷோ ஓகே தி ஆக்சிஜன் இஸ் வெரி வெரி ஹை மோர் தென் 95% வில் பி ஆக்சிஜன் இஸ் தேர் இன் தி சீஷோ பட் வி கேன் நாட் ஏபிள் டு பிராக்டீஸ் நவ் இன் தி சீஷோ பிகாஸ் ஆஃப் தி கோவிட் 19 சார் கொஞ்சம் வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா பாத்து குட் வெரி குட் இப்போ க்ளீனா இருக்கும் இப்போ க்ளீனா இருக்கா அந்த மைக் மட்டும் நல்லா இருக்கு சார் இப்போ க்ளீனா இருக்கா இப்போ க்ளீனா இருக்கு வெரி குட் இப்போ சின்ன மெடிடேஷன் பண்ண போறோம் அப்படியே கண்களை மூடிட்டு உங்களுக்கு பிடித்த இடத்துல நீங்க இருக்கிற மாதிரி ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுங்க அவ்வளவுதான் சோ டுடே வெரி மச் கம்ஃபர்டபுள் இன்னைக்கு நான் யோகாவை அந்த ஷீஸ்வரில் பண்ணியிருக்கேன் அந்த கடல் அலைகள் முன்னாடி நிற்காந்துருக்கேன் நான் ஸோ ஜஸ்ட் இமேஜின் விஷுவலைசேஷன்
அந்த கடல் அலைகளும் அப்படியே வந்துகிட்டே இருக்கு. ஜஸ்ட் ஐ அம் சீயிங், ஐ அம் என்ஜாயிங் தி மூமென்ட். நல்ல ஒரு காற்று வருது. ஐ அம் என்ஜாயிங், ஐ அம் ஃபீலிங், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன் நான். அப்படியே அதை ஃபீல் பண்றீங்க அந்த இடத்துல உட்காந்துட்டு. ஒவ்வொரு அலையா வந்து அப்படி கிட்ட நம்ம கிட்ட கூட வருது. சம் வேவ்ஸ் ஆர் டச்சிங் அவர் டோஸ். வெரி நைஸ். அந்த ஃபீல் இருக்கு. வெரி குட், வெரி குட். அப்படியே மெதுவா கடற்கரையிலேருந்து வெளியில வந்துட்டோம். அப்படியே மெதுவா வெளியில வரும். ஜஸ்ட் கோயிங் சீஷோ. அப்படியே இந்த விஷுவலைசேஷன் முடிச்சுக்கலாம். அப்படியே கைகளை உயர்த்துங்க, அழுத்தம் கொடுங்க, நல்லா அழுத்தம் கொடுங்க. அப்படியே உங்களுடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அதுதான் அந்த ஹீட், அப்படியே அப்படியே மெதுவா கண்களை திறந்து பாருங்க. தேங்க்யூ வெரி மச், வெரி நைஸ், எவ்ரிபடி சார், வெரி நைஸ், தேங்க்யூ சார், தேங்க்யூ வெரி மச், தேங்க்யூ சார், சார் பார்ட்டிசிபேன்ஸ், டாக்டர் சார், the section is over within the time given to me. For 8:28:3 kala mudichachu. Thank you sir. Thank you sir, romba nalla irundhathu. Yes, all enjoy. Romba nalla irundhathu. Thank you sir. Any questions you can give, questions ah kekalam, questions inda kekalam, ungala feedback kudukalam. Dr. Sir is ready to accept all the feedbacks. Yeah, thank you sir. Niranjan sir, thank you. Balan, excellent. I think konja regular ah pannu Balan idu sir, that is the feeling, that is the feeling, that is the good feeling today. Inniga